ஹலோ கைஸ், வெல்கம் டு டிங்கர். இன்றைக்கி டிங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட் வண்டி வந்திருக்குங்க. இந்த வண்டி வந்து எங்களுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்டல் டேமேஜ்க்காக வந்தது. கஸ்டமர் வந்து விழுப்புரத்துலேயே வந்திருந்தார். அவர் விழுப்புரத்தில் வந்து கிளைம் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தார், எஸ்பிஐ பேங்க் இன்சூரன்ஸு. ஸோ அவங்க என்னென்னா அங்கே கேஷ்லெஸ் கிடையாது, ப்ளஸ் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டாக போயிட்டு இருந்துச்சு. அதனால் எப்படி அந்த கிளைமை வந்து செட்டில் பண்ண முடியும்னு தெரில. ஸோ நமக்கு கால் பண்ணியிருந்தார். ஸோ நம்ம வண்டியை எடுத்து அந்த கிளைமையும் முடிச்சு கொடுத்தோம். கேஷ்லெஸில் பண்ணல, நான் கேஷ்லெஸ்லாம் பண்ணி கொடுத்தோம். பட் அந்த கிளைமை ஃபுல்லாக அவங்களுக்கு செட்டில்மெண்ட் வரைக்கும் முடிச்சு கொடுத்தாச்சு. குவார்டர் பேனல் அண்ட் டோர் அடிப்பட்டிருந்தது. ஸோ குவார்டர் பேனல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரஷ்டாக இருந்தது. ஸோ குவார்டர் பேனல் வந்து நாங்கள் மாற்றவும் முடியாது, ஸோ ரிப்பேர் தான் பண்ணி ஆகணும். குவார்டர் மாற்ற பெரிய ஒர்க் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு அதை ரிப்பேர் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் டோரை வந்து வாங்கி கிளைம்லேயே பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ வண்டி வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து நம்ம யூடியூப் வீடியோவில் வந்து ஒரு வண்டி பார்த்துருந்தாரு, சீசைட் ப்ளூ மெட்டாலிக்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ கலர் வண்டி. ஸோ அந்த வண்டி தான், அந்த கலர் தான் எனக்கு வேணும் அப்படின்னாரு. ஸோ அந்த கலரே பிளான் பண்ணி அவருக்கு பக்காவாக முடிச்சு கொடுத்துட்டோம். ஸோ வண்டியை பாருங்கள், ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வண்டியோட கண்டிஷன் என்ன கண்டிஷனில் வந்து என்ன கண்டிஷன் கொடுத்துருக்கோன்றது அதையும் பாருங்கள். கிளைம் முடிச்சிட்டோம். அந்த சைடு அடிப்படையில் வந்து இன்சூரன்ஸில் போட்டு கிளைம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து ஃபுல் பாடி வந்து பெயிண்டிங் ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா பொருளையும் டிஸ்பேண்டில் பண்ணி வச்சுட்டு வரும். இருக்கிற எல்லா டோர் பேட்லேருந்து எல்லாமே டிஸ்பேண்டில் ஆகிடும். இப்போ இந்த வந்து ப்ரைமர் அடிச்சிருவாங்க. இன்றைக்கி ப்ரைமர் அடிச்சுட்டு நாளைக்கு நெக்ஸ்ட் வந்து பெயிண்டிங்காக ஆரம்பிக்கிறோம். ஸோ கைஸ், வண்டி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி டிலே ஆகி அதுக்கடுத்தது அந்த வேலையை முடிச்சு அந்த கிளைம் தனியாக க்ளோஸ் பண்ணி அதுக்கடுத்து இந்த வேலையை முடிச்சு வண்டி ஃபைனலி ரெடி. வண்டி பாருங்கள், வண்டி வந்து வந்த கலர்லேருந்து எப்படி இருக்குது. நான் ஆல்ரெடி ஒரு வண்டி பண்ணியிருந்தோம் இதே கலரை. ஸோ சேம் கலரை ஒரு பழைய ஷிஃப்ட் கிடச்சிருக்கும், பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கொஞ்சம் இதெல்லாம் வந்து பிளாக் பண்ணியாச்சு. பிளாக் பண்ணிவிட்டு அலாயில் பிளாக் பண்ணியாச்சு. கேலிப்பர் அடிச்சோம் ரெட் கலரில். ஸோ இது எல்லாமே பிளாக் பண்ணிட்டோம். ஹேண்டில்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வேறு கலர் வண்டியோட கலர் அடித்தோம், திரும்ப கஸ்டமர் வேணும்னு சொன்னதால் பிளாக் அடிச்சிட்டோம். இதுவும் பிளாக் பண்ணியாச்சு. இவர் தான் வண்டி வேலை பார்த்தாரு, ஃபைனல் பார்த்தவர். வண்டி தம்பி நொறுப்பா. ஷிஃப்ட் லோகோ, இந்த லோகோ எல்லாத்தையும் பிளாக் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டோம். ஸோ வண்டி ரெடி. பாருங்கள், வண்டி இது வந்து செகண்ட் வண்டி இதே கலர் அடிக்கிறோம். வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருந்தோம் இல்லையா, கிளைமில் வர அமௌண்ட்டை வந்து பெயிண்டிங் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் ரிப்பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து கஸ்டமரோட பேமெண்ட்டில் மைனஸும் பண்ணிட்டோம். ஸோ அதனால் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 80,000 பில் வருதுன்னா அதில் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க ஒரு 15,000 கொடுத்தாங்கன்னா அது குறைஞ்சிரும். ஸோ கஸ்டமர் வந்து 65,000 பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேசிஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ கஸ்டமருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வண்டி ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அடிப்படுது, நீங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணியிருப்பீங்க வண்டி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ப்ரைஸும் கம்மியாக பண்ணி கொடுப்போம். ப்ளஸ் வந்து இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் ஓரளவுக்கு அமௌண்ட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ பாருங்கள், இன்கேஸ் உங்களுக்கு இது மாதிரி யாராவது இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பண்ணால் கூட சொல்லுங்கள், பண்ணி கொடுக்குறோம். பழைய புது வண்டி ஒன்று அடிச்சிட்டோம். ப்ளஸ் வந்து இது பழைய வண்டி. இந்த வண்டி வந்து வந்த கண்டிஷன்லேருந்து எந்த மாதிரி கண்டிஷன் வந்துன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிளியரோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றது பாருங்கள், உங்களுக்கு பெயிண்டோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றது பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸை மறக்காமல் கமெண்ட்டில் கொடுங்க.
விழுப்புரத்துலேருந்து தான் அங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த காரை ஆல்ரெடி விழுப்புரத்துலேயே பெயிண்டிங்காக வேறு ஒரு கரேஜ் விட்டுருந்தேன். அங்கே பெயிண்டிங்லாம் பார்த்துருந்தேன், எனக்கு சுத்தமாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஸோ அங்கேருந்து யூடியூப்பில் பார்த்துருந்தேன் ரிவ்யூலாம். டிங்கர் தான் நல்லா இருக்குன்ற மாதிரி எல்லாமே எனக்கு தோணுச்சு. அப்புறம் ஓகே அப்படின்ட்டு இங்கே வந்து பார்க்கலாமேன்ட்டு சென்னை வந்தோம். வந்து விசிட் பண்ணோம் ஷோரூமை. எல்லாமே பிடிச்சிருந்தது உள்ளே பார்க்குறதுக்கு. அப்புறம் ஓகே திருப்தி ஆனோடனே நாங்கள் கார் இங்கேயே விடலான்னு டிசைட் பண்ணிட்டு விட்டோம். இப்போ காரு ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு, பக்காவாக இருக்குது. நினச்சதோட 200% சாட்டிஸ்ஃபேக்ஷனோட போகிறோம். ரொம்ப ஹாப்பி.